ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏபிஜே பேர்ட்ஸ் கோயம்புத்தூர். நான் உங்கள் பிரதீப். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. பேர்ட்ஸுக்கு வந்து ரெஸ்ட் டைம் வந்துட்டு ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி எப்படி ப்ரீடிங் வந்து ஸ்டாப் பண்ணி அதுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிறதா நம்ம தேர்டு கிளச்சில் கிடச்ச லாஸ்ட்டு சிக்ஸ் எல்லாமே. இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்டாகவே புரியும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வளர்த்துற பேர்ட்ஸுக்கு எல்லாமே வந்துட்டு ப்ரீடிங் முடிஞ்சோடனே ஏன் ரெஸ்ட் டைம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா பேர்ட்ஸோட வந்துட்டு லைஃப் ஸ்பேன் வந்துட்டு கம்மியாகக்கூடாது ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து பேர்ட்ஸோட வந்து ஹெல்த்து. மூணாவது பார்த்தோன்னா அந்த பேர்டுக்கு வந்துட்டு சுத்தமாகவே ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காது. ஃபஸ்ட்டு கிளச் முடித்த உடனே அடுத்த கிளச்சு ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ ஃபஸ்ட்டு கிளச்சிலேருந்து செகண்ட் கிளச் அப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தோன்னா அந்த பேர்டு வந்துட்டு ஒரு எக் லே பண்ணி அந்த சிக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு 5 எக் லே பண்ணுதுன்னு வச்சுக்கோம். ஸோ அந்த 5 எக்கையும் வந்துட்டு சிக்ஸை ஹேட்ச் பண்ணி அது நல்லபடியாக நெஸ்ட் அவுட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ஒரு கிளச்சுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிளச்சில் பார்த்தோன்னா மினிமம் வந்துட்டு 50 to 60 டேஸுக்கு மேலே வந்து டைம் எடுக்கும். ஸோ இந்த 50 to 60 டேஸ் வந்துட்டு பேர்டு வந்துட்டு சரியான ஃபுட்ஸ் வந்து எடுத்திருக்காது. மினிமம் பார்த்தோன்னா 18 to 22 டேஸ் வந்துட்டு பார்த்தோன்னா பேர்ட்ஸ் வந்து இன்குபேஷனில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகும். அந்த சிக்ஸை நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு 50 to 60 டேஸ் வரைக்கும் ஆகும். ஆக மொத்தத்தில் பார்த்தோன்னா ஒரு அரௌண்ட் வந்துட்டு ஒரு 80 டேஸ் அந்த மாதிரி 90 டேஸ் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பேர்டு வந்துட்டு சரியாக ஃபுட்டு எடுத்துக்காது, ஃபுட் எடுக்காமல் இருக்கும். ஸோ மேல் பேர்டு வந்துட்டு ஃபீமேலுக்கு ஊட்டுறத கூட சிக்ஸுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு தான் ஃபீமேல் வந்துட்டு எடுத்துக்கும். ஸோ அதுக்குரிய கால்சியம்ஸ் ஆகட்டும் மினரல்ஸ் ஆகட்டும் பேர்ட்ஸுக்கு வந்துட்டு எதுவுமே ஃபீமேல் பேர்டுக்கு வந்து சரியாக கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு கிளச்சும் பார்த்தோன்னா அந்த பாட்டுக்குள்ளே இருந்து சிக்ஸ் எல்லாமே வந்து ஓரளவு க்ரோத் ஆனதுக்கப்புறம் நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா மேல் பேர்டு வந்துட்டு திரும்பவும் மேட் ஆகி எக்லே பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி போகும்போது அந்த பேர்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு 90 டேஸ் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு ப்ரீடிங்கில் முடிஞ்சிடும். அடுத்த 90 டேஸும் அதே மாதிரி பார்த்தோன்னா திரும்பவும் எக்லே பண்ணி திரும்பவும் இன்குபேஷனில் இருக்கும். ஸோ பேர்டுக்கு தேவையான நியூட்ரிஷன் ஃபுட்ஸை எதுவுமே வந்துட்டு அது வந்து சரியாக எடுத்துக்காது. இதனால் வந்து பேர்ட்ஸுக்கு வந்துட்டு கண்டிப்பாகவே வந்து லைஃப் ஸ்பேனும் கம்மியாகும், அதனோட ஹெல்த்தும் பார்த்தோன்னா ரொம்பவே ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் நம்ம வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து ரெஸ்ட் டைம் கொடுக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெஸ்ட் டைம் வந்துட்டு ஏன் கொடுக்குறோன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ரெஸ்ட் டைமை எப்படி வந்துட்டு நம்ம ப்ராப்பராக கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இண்டிவிஜுவல் ப்ரீடிங்காக இருந்தாலும் சரி காலனி ப்ரீடிங்காக இருந்தாலும் சரி நம்ம சிக்ஸ் எல்லாமே வந்துட்டு ஹேட்ச் ஆகிடுச்சு. அந்த சிக்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஃபெதர்ஸ் எல்லாம் க்ரோத் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம மேல் பேர்டை வந்துட்டு செப்பரேட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா மேல் பேர்டை செப்பரேட் பண்ணிட்டான்னா நெக்ஸ்ட்டு மேட்டிங்ஸுங்கிறது எதுவுமே நடக்காது. ஸோ அந்த சிக்ஸையும் நல்லாவே வந்துட்டு க்ரோத் ஆகும். அது வரைக்கும் ஃபீமேலுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். ஸோ ஃபீமேல் பேர்டு பார்த்தோன்னா சிக்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஃபீடிங்க்கு வந்துட்டு கண்டிப்பாக கொடுத்துக்கும். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது மேலே பிரித்து வைக்கிறதுனால. ஸோ இப்படி நம்ம மேலே பிரித்து வைக்கும்போது வந்துட்டு நெக்ஸ்ட்டு கிளச் வந்துட்டு உங்களுக்கு வந்து கண்டினியூஸ் கிளச் வந்து ஸ்டார்ட் ஆகாது. மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 2 கிளச் ஆர் 3 கிளச்சுக்கு அப்புறம் வந்துட்டு பேர்ட்ஸுக்கு வந்துட்டு கண்டிப்பாகவே ரெஸ்ட் கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சிலர் நினைப்பாங்க நம்ம ஜஸ்ட் பாட்டு மட்டும் நாங்கள் கழட்டிட்டானாலே ரெண்டும் ஒரே கேஜில் இருந்தாலே ப்ரீட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. பட் வந்து அது வந்து ஒரு சில இடத்துல தான் நடக்கும். பாக்கி முக்கால்வாசி பேர்ஸ் பார்த்தான்னா கண்டிப்பாகவே வந்துட்டு மேட் ஆகி திரும்பவும் எக்லே பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு மேல் வந்து செப்பரேட் பண்ணுறது பெட்ரு. ஃபீமேல் பேர்ட்ஸ் பார்த்தோன்னா எப்படியும் வந்து சிக்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா க்ரோத் பண்ணி நெஸ்ட் அவுட்டும் பண்ணி விட்டுரும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 10 to 15 டேஸுக்கு மேலே வந்துட்டு இந்த பேர்ட்ஸுக்கு வந்துட்டு அரௌண்டு ஒரு 30 டேஸாவது ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து 4th கிளச்சுங்கிறதே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபாரஸ்ட்டில் வைல்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா மினிமம் இயர்லி வந்துட்டு 3 கிளச்சஸ் தான். ஸோ அதனால் நம்மளும் அது மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டோம்னாலே பேர்ட்ஸோட லைஃப் ஸ்பேனும் நல்லாயிருக்கும், அதனோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு ப்ரீடிங்க்கு வந்துட்டு ரெஸ்ட் டைம் கொடுக்காம கண்டினியூஸாக ப்ரீடிங் போட்டுகிட்டே இருந்தானா ஃபீமேல் பேர்டும் வேஸ்ட்டாக போகும். அதேமாதிரி அதனோட ஹெல்த்தும் ஸ்பாயில் ஆகும். பேர்ட்ஸும் வந்துட்டு இறக்குற சீக்கிரத்துலேயே இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேர்ட்ஸுக்கு வந்துட்டு ப்ரீடிங் ரெஸ்ட் டைம் இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக ப்ரீடிங் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதனோட சிக்ஸோட ரேஷியோஸும் கம்மியாகும். அதேமாதிரி அந்த சிக்கில் இருக்கிற ஹெல்த்தியும் போயிடும். அந்த சிக்குக்கு பார்த்தோன்னா ஃபெதர்ஸ் லாஸ் இருக்கும். அதேமாதிரி ஃபெதர்ஸ் சரியாக க்ரோத் ஆகாது. ஒரு சிலது பார்த்தோன்னா ரொம்பவே சின்ன சிக்காக இருக்கும் ஹெல்த் இல்லாமல். அப்புறம் கால்சியம் குறைபாட்டுனால பார்த்தோன்னா பேர்ட்ஸுக்கு வந்துட்டு இந்த லெக் வந்துட்டு ஹேண்டிகேப் மாதிரி இருக்கலாம். அதேமாதிரி ஸ்ப்ளேட் லெக்ஸ் வரலாம். இது மாதிரி சில ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ நம்ம ஃபீமேல் பேர்டுக்கு வந்து ரெஸ்ட் டைம் இல்லாமல் ப்ரீட் பண்ணினோன்னா அதனோட சிக்ஸையுமே வந்துட்டு பாதிக்கப்படும். அதனால் வந்துட்டு நம்ம ப்ரீடிங் வந்து ரெஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாகவே கொடுக்கணும்.
இப்போ பேர்ட்ஸுக்கு ஏன் ரெஸ்ட் டைம் கொடுக்கணும்னு உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ.